இன்னும் இது இந்த லாஸ்ட் செஷன்ல சிலதெல்லாம் டிஸ்கஷன் இருந்துச்சு. ஸோ உங்களுடைய ப்ராக்டிக்கலா உங்க வாழ்க்கையில நீங்க எப்படி அதை கையாளுறீங்க? ஒரே நிமிஷம், ஒரு அர்ஜென்ட் கால் இது.
Hare Krishna. Sorry, actually. Hare An Krishna. urgent call. Hare Krishna. Hare Krishna. Hare Krishna. Hare Krishna. எல்லாருக்கும் ஹரே கிருஷ்ணா. எல்லாருடைய உபவாசமும் நல்லபடியா போயிட்டு இருக்கா? ஓகே. Yes, Mataji. Yes. Great, Mataji. இல்ல Mataji, see, nothing. எது சாப்பிட சாபுதானா டிக்கி பண்ண Mataji, டிக்கி. ஓ, கிரேட். புதுசா சமையல் கத்துன்னு இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். பிரேமா Mataji. கிருஷ்ணாக்கு கிச்சன் பாப்பேன் Mataji. ஓ, பார்த்து பண்ணிக்குவோம் Mataji. அது ரொம்ப இன்ட்ரெஸ்ட் Mataji. Great, Mataji. Something you should have in the life, Mataji. எப்பவுமே சமைக்கிறது இன்ட்ரெஸ்ட் Mataji. புதுசா கிரியேட்டிவாவும் செய்வேன் Mataji. Great, Mataji. You should be like that only. ஏஜ் ஆக தான் நம்ம ஆக்கிபைடா இருக்கோம். அவருக்கு செஞ்சு அப்படி பழகிட்டேன் Mataji. சுகர் உடம்பு பூரா சுகர். அவருக்கு 10-15 வருஷமா செஞ்சு ஃப்ரீயா இருக்கேன். கிரேட் Mataji. பகவான் உங்களுக்கு நல்லதா கணவனுடைய சேவை செய்யறது அவ்வளவு சுலபமானது. ஏன்னா அவங்க மனசு கோணாம அது நீங்க டபுள் அண்டர்லைன் பண்ணணும் நீங்க இல்லையா? ஓ, ஈவன் என்னோட பிரபு அப்படிதான் நல்லா போயிட்டே இருக்கும். சடன் திரும்பிடுவார். தெரியாது Mataji. கரெக்ட். நாமெல்லாம் மாட்டின்னு முழிக்க வேண்டியதுதான். ஓகே, இது ஒரு கிளாஸ் ரூம் டிஸ்கஷன். ஒரு 5 minutes பண்ணலாம். அடுத்து இதெல்லாம் படிச்சுட்டோம் நம்ம. 1 நிமிஷம். இது ஹைரார்க்கிகள் நம்ம படிக்கலாம். ஓகே, விகர்மா டெக்ஸ்ட் 10ல இருக்கிறது நம்ம படிக்கலாம். விகர்மி, கர்மி. ஸோ டெக்ஸ்ட் 10 மட்டும் ஒரு முறை ஜஸ்ட் ஹைலைட்டடா பார்த்துட்டு ஒரு செகண்ட். இந்த கொஸ்டின் இஸ் கிருஷ்ணா having hatredness on karmis? கர்மிகளை பார்த்தா கிருஷ்ணாவுக்கு பிடிக்குமா? இல்ல Mataji. பிடிக்கும் Mataji. பிடிக்கும். Yeah, he doesn't have any hatredness. கர்மிகளா இருந்தாலும் பரவாயில்ல. பகவான் யாருமே பேதபாவத்தோட பாக்குறது கிடையாது இல்லையா? சோ அதனால அவர் யாருமே வெறுக்கிறது கிடையாது. கர்மி பயா பரிதோ ஹரே பிரியதாயா வியாக்திம் யயூர் ஞானினஸ் தேவ்யோ ஞான விமுக்த பக்தி பரமா பிரேமைக்க நிஸ்தஸ்ததா தேபைஷ்ச ததா பசு பால பங்கஜ திரசஸ்தாபியோபி அபி ஷரராதிகா பிரேஸ்த தத்வத் இயம் ததீயா தரசிதாம் நாஸ்ரயத் கிருதி. சோ இந்த ஸ்லோகம் என்ன சொல்றது அப்படிங்கறத பார்க்கணும். சாஸ்திரங்கள் பிரகாரமே ஆல் டைப்ஸ் ஆஃப் ஃப்ரூட்டி ஒர்க்கர்ஸ், அதாவது எல்லா விதமான பலன் கருதும் செயல்கள் எல்லாமே, so he who is advanced in the knowledge of the higher values of life is favored by Supreme Hari. Yes, நம்ம ஆல்ரெடி படிச்சிருக்கோம் 4 விதமான சுக்ரித்தினோஸ் பத்தி இல்லையா? அதுல அர்த்தா இல்லையா, அர்த்தாத்ரினாலே அவங்க ஜஸ்ட் ஃப்ரூட்டி ஒர்க்கர்ஸ் தான் இல்லையா? 95% இந்த பிரபஞ்சத்துல இருக்கிறது அர்த்தார்த்தி தான். செல்வம் தேடி இல்லையா? நமக்கு இது வேணும், அது வேணும், இது வேணும், அது வேணும்னு சொல்லிட்டு அம்மா அப்பாவை கேட்கிற மாதிரி கடவுள்கிட்டயும் நம்ம அதை தான் கேட்டுட்டு இருப்போம் இல்லையா? சோ அப்படி இருக்கும்போது ஃபேவர்டு பை அட்லீஸ்ட் அந்த நிலையிலாவது பகவான் அவங்க செய்து வைக்கிறாங்க இல்லையா? அந்த ஆப்பர்ச்சுனிட்டி அவங்க யூட்டிலைஸ் பண்ணிக்கிறாங்க. அதனால பகவானுக்கு கர்மிகள் மேல எந்த ஒரு வெறுப்பெல்லாம் கிடையாது. ஸோ இந்த கொஸ்டின் நம்ம ஆன்சர், டஸ் கிருஷ்ணா ஹேட் த கர்மிஸ் or is neutral to them or they are dear to them? He is favoring, is neutral only. அதாவது அவருக்கு விருப்பு வெறுப்பெல்லாம் எதுவும் கிடையாது. யார் என்ன மாதிரி சரணடைகிறாங்களோ அவங்களுக்கு அதுக்கு ஏத்த மாதிரி பலனை கொடுக்குறேன்னு சொல்லிட்டு பகவான் பகவத்கீதையில சொல்லியிருக்கார். அதனால விருப்பு வெறுப்புகளுக்கெல்லாம் அப்பாற்பட்டவர் தான் எல்லா வல்ல இறைவன். ஆனா அவர்களுடைய தொண்டுக்கேற்றவாறு அவர்களுக்கு அருள் பாலிக்கிற ஃபேவர்னா அருள் பாலிக்கிறது. What is Krishna's attitude towards karmi? Because he favors them also. Yeah.
அவங்க பலன் கருதும் செயல்கள் செய்தாலுமே பகவான் அவர்களுக்கு அருள் பாதிக்கிறார். அதுதான் வந்து கிருஷ்ணானுடைய பொசிஷன் இல்லையா. மேலும் அவுட் ஆஃப் மெனி சச் பீப்புள் ஒரு அட்வான்ஸ்ட், அந்த மாதிரி கர்மிகளா இருக்கிறவங்க சில பேர் ஞானத்திலுமே அபிவிருத்தி ஆயிப்பாங்க இல்லையா. ஒன் இஸ் ஹூ பிராக்டிக்கலி லிபரேட்டட், அதுலயும் ஹையஸ்டா போறவங்க வந்து சோ இந்த கர்மிகள்ல இருந்து பாத்தீங்கன்னாக்கா கர்மீஸ் என்பவர்கள் கர்மத்தை செய்பவர்கள், அவ்வளவுதான். கர்மாக்கள் நம்ம எல்லாருமே கர்மீஸ் தான் இல்லையா. ஆனா அந்த கர்மத்தை நம்ம எவ்வாறு செய்யறோம்ன்ற பொறுத்துதான் அது சகாம கர்ம யோகமா இல்ல நிஷ்காம கர்ம யோகமா இல்லைன்னா வந்து விகர்மியா இல்ல அகர்மியா அப்படிங்கிறது எல்லாமே நமக்கு வந்து தெரிய வரும். அகர்மி என்ன, அனைத்து செயல்களுமே இறைவனுடைய தொண்டிற்காக ஆற்றுவது, டூயிங் இந்த பெர்ஃபார்மிங் ஆல் ஆக்ஷன்ஸ் இன் த பியூர் டிவோஷனல் மோட், அதுதான் அகர்மி இல்லையா. விகர்மின்னா குவைட் ஆப்போசிட் இல்லையா. தர்மத்தை எல்லாமே அதர்மமாக எண்ணிக்கொண்டு செயலாற்றுபவர்கள், அதர்மம் புரிபவர்கள் தான் வந்து எக்ஸாம்பிளா நம்ம சொல்லணும்னாக்கா இந்த 4 ரெகுலேஷன்ஸை ஃபாலோ பண்ணாதவங்க எல்லாருமே வந்து they will come under the விகர்மிஸ். அடுத்து வந்து கர்மா என்பது நார்மல், அதுல 2 வகையா பிரிக்கும் பொழுது சகாம கர்மம் அடுத்து நிஷ்காம கர்மம். சகாம கர்மம் என்பது வந்து பலன் கருதும் செயல்கள், அதோட தான தர்மங்களும் இவர்கள் செய்வார்கள். சகாமன்னாக்கா பலனுக்காவது அதாவது சேரிட்டி பண்ணுவாங்க, அப்படிப்பட்டவங்க வந்து சகாம கர்மயோகம். நிஷ்காம கர்மயோகம் என்பவர்கள் வந்து வெறுமனே வந்து எந்த ஒரு பலனையுமே எதிர்பார்க்காம வந்து அவங்க வந்து செயல்படுவார்கள், அது வந்து நிஷ்காம, அதாவது ஆசை எந்த பலனையும் எதிர்பார்க்காமல் தங்களுடைய கர்மங்களை வந்து செய்பவர்கள், அது நிஷ்காம கர்மயோகம். சோ இப்படி நம்ம இந்த பாக்குறோம். ஒருத்தர் வந்து அந்த மாதிரி எந்த ஒரு பலனையும் எதிர்பார்க்காமல் வந்து நிஷ்காம கர்ம யோகத்துல நிலை பெறும் பொழுது அவங்களுக்கு வந்து பகவான் உள்ளுக்குள்ள இருந்து ஞானத்தை வந்து அபிவிருத்தி செய்வார், ஞான யோகம். சோ ஞான யோகம் வரும். மேலும் வந்து அவர்கள் வந்து அதிலேயே பக்குவம் அடையும் பொழுது அவர்கள் வந்து இறுதியில வந்து விடுதலைக்கான மார்க்கத்துல அடைகிறார்கள், அதுதான் அக்கர்மி ஸ்டேஜ். இஸ் சுப்பீரியர் டு அதர்ஸ் இல்லையா. எல்லா கர்மிகளை விட அவர் தான் டாப் மோஸ்ட். however one who has actually attained prema இல்லையா, பகவானுக்காக அன்பு, பியூர் லவ் ஆஃப் கிருஷ்ணா இஸ் சுப்பீரியர் டு ஹிம். அவரை விட வந்து இவர் வந்து விடுதலை அடைந்தவரை விட பகவானுக்கு வந்து அன்பு பரிமாற்றங்களோடு இருக்கக்கூடிய அந்த உறவு முறையில் இருக்கிறவங்க வந்து அவரை விட இன்னும் பெரியவர். சோ அவர்களை விட யார் பெரியவர், கோபிகள் இல்லையா. அவங்க வந்து தே ஆர் ஆக்சுவலி பகவானோட சம்பந்தம், அதாவது எளிமையான ஒரு வாழ்க்கை அவங்களது, கோபிகளது இல்லையா. சோ எளிமையான வாழ்க்கை, எந்த எதிர்பார்ப்புமே கிடையாது. பகவான் அதாவது கிருஷ்ணர் வந்து உயர்ந்த ஆளுமை என்பதை தெரிந்து கொள்வதற்கு கூட அவர்கள் முயற்சி செய்வது கிடையாது இல்லையா. எஸ், அவங்களுக்கு தெரிஞ்சது எல்லாமே பகவான் கிட்ட வந்து அன்பா இருக்கிறது, அது ஒண்ணுதான் அவங்களுக்கு தெரியும். அப்படிப்பட்ட ஒரு மனப்பாங்க. ஆனா நம்ம இந்த மாதிரி யாரால் இருக்க முடியும் சொல்லுங்க. நாம் ஒரு தாய் பிள்ளைகளிடத்துல மட்டும்தான் அந்த மாதிரி இருக்க முடியும் இல்லையா. பிள்ளையினுடைய நிலை எப்படிப்பட்டதாக இருக்கட்டும் இல்லையா. சோ எந்த ஒரு சூழ்நிலைன்னா இருக்கட்டும், தன்னுடைய பிள்ளை தனது இல்லையா. ஒரு குழந்தை, 4 குழந்தைங்க இருந்தாங்கன்னா ஒரு வீட்டுல ஒரு குழந்தை ரொம்ப சிறப்பா படிச்சிருக்கும், ஒரு குழந்தை வந்து ஆவரேஜா இருக்கும், ஒரு குழந்தை வந்து ரொம்ப மக்காக இருக்கும். ஆனா அந்த மக்கா இருக்கிற குழந்தைகளுக்கு நிறையவே சப்போர்ட். எப்பவுமே ஒரு தாய் வந்து வீக்கர் செக்ஷனுக்கு தான் வந்து சப்போர்ட் பண்ணுவாங்க இல்லையா. அதே வந்து கேபபிளா இருக்க செயல்படக்கூடிய திறன் உடையவர்கள் வந்து அவங்களே செய்துக்குவாங்கன்ற நம்பிக்கையோட அவங்க செய்யட்டோம்னு விடுவாங்க. சோ அதனால வந்து இந்த குழந்தை ஐயோ அம்மா அவ்வளோ கேர் பண்றாங்களே நமக்கு கேர் பண்ணலன்னு ஃபீல் ஆகக்கூடாது இல்லையா. சோ ஏன்னா த கெப்பாசிட்டி ஆஃப் த கிட்ஸ் இல்லையா, அது எப்பவுமே ஒருத்தர்கிட்ட இருந்து ஒருத்தருக்கு வந்து வேறுபட்ட நிலையில தான் இருக்கும். ஒருத்தரை போல ஒருத்தர் கண்டிப்பா வாசிக்கவே மாட்டாங்க. அந்த வீக்கா இருக்கிற குழந்தை மேல நிறைய போக்கஸ் பண்ணி அவரை உட்கார வச்சு படிக்க வச்சு இந்த குழந்தைங்க லெவலுக்காவது எடுத்துட்டு வந்துடணும் அப்படின்னு நினைப்பாங்க. அதுதான் ஒரு தாயினுடைய இது. அது எதனால அந்த தாய் செய்கிறாள், தன்னுடைய பிள்ளைகள் எல்லாம் மேன்மையா அடையணும் இல்லையா, நல்ல கதி அடையணும். பகவானும் அதே மாதிரிதான், நாம் எல்லாம் அவருடைய பிள்ளைகள், நாம் எல்லாரும் நற்கதி அடையணும்ட்டு நாம் ஒரு அடி எடுத்து வச்சு, நம்ம குழந்தை நம்ம ஒரு அடி எடுத்து வச்சுட்டு வரும்பொழுது நடக்கக்கூடிய வயசுல 9 திங்கள் ஆகுது குழந்தை பிறந்து 10 மாதங்கள் ஆகும்போது ஒரு அடியா எடுத்து வைக்கும் அந்த குழந்தை இல்லையா. அது ஒரு அடி எடுத்து வச்சு இம்பேலன்ஸ் ஆகுது, விழுந்துற போதும்னே தாய் என்ன பண்ணுவாங்க, ஓடி போய் பிடிச்சுக்குவாங்க இல்லையா.
சோ அந்த மாதிரி எங்க விழுந்து தலையில அடிபட்டுடுமோ அப்படின்னு. அதே மாதிரிதான் நாம எல்லாருமே தட்டு தடுமாறி இந்த பக்தி பாதையில வந்து நடந்துட்டு இருக்கோம் 9 திங்கள் குழந்தை மாதிரி. சோ பகவானா நம்ம எங்கேயாவது விழுந்தக்கூடிய நிலையில வரும்போது நமக்கு அப்படியே தூக்கி நிறுத்தக்கூடிய அத்த ரக்ஷனையும் நம்ம எல்லாம் ரியலைஸ் பண்றோம் இல்லையா? ஐயோ எப்படிதான் நடந்ததுன்னே தெரியலப்பா. சோ அப்படின்னு ஒரு ஃபீலிங் வரும் இல்லையா சில சுச்சுவேஷன்ஸ்ல எல்லாம் நமக்கு. சோ கடவுள் தான்ப்பா காப்பாத்தினாரு அப்படின்னு ஒரு ஃபீலிங் வருதா இல்லையா நமக்கு? இது எல்லாமே இறைவனுடைய கருணை. சோ அதனால தாய் போன்ற உள்ளம் வந்து பகவானுக்கு, நாம் எல்லாரும் அவருடைய பிள்ளைகள் தான் இல்லையா? அந்த அவர் மீது நமக்கு நம்பிக்கை வந்து உறுதி கொண்டு நாம செயல்பட்டோம் என்றால் பக்தியில கண்டிப்பா வந்து பகவானுடைய செல்ல பிள்ளையாவே மாறிடுவோம் நம்ம எல்லாருமே இல்லையா? கோபிகள் போல. சோ அதுல சிறந்த கோபி யாரு? ராதாராணி இல்லையா? அந்த ராதாராணி யாரு? பகவானுடைய அந்தரங்க சக்தி, அவருடைய அந்தரங்க சக்தியினுடைய ரூபம் தான் அவர் ஆக்சுவலி ராதாராணி. சோ ராதாராணி மோஸ்ட் டியர் டு கிருஷ்ணா. Her kunda, அதாவது lake is profoundly dear to Krishna. Lord Krishna has this most beloved of gopis இல்லையா? ராதா குண்டு அதை விட அவருக்கு இன்னும் ரொம்பவுமே பிடிக்கும். ஏன்னா அது ராதைக்கு சம்பந்தப்பட்டது. Who then will not reside in Radha Kund and in spiritual bodies are charged with ecstatic devotional feelings. Prakrita Bhava, rendering loving service to the divine couple of Shri Radha Govinda, who perform their Ashtakalya Leela, their eternal eightfold daily pastimes. Indeed, those who execute devotional service on the banks of Radha Kunda are the most fortunate people in the universe. So, இதுல நமக்கு என்ன தெரியுது? பல கர்மிகள், அவர்களை விட ஞானிகள், ஞானிகளை விட வந்து தூய பக்தி சேவை புரிபவர்கள் வந்து உயர்வான நிலை. அதை விட வந்து பிரேம பக்தியோடு இருக்கக்கூடிய மாதாஜி கேட்கல மாதாஜி. கேட்கல மாதாஜி. உங்களுக்கு கேக்குதா? கேட்கல மாதாஜி. மாதாஜி கேட்கல மாதாஜி. கேட்கல மாதாஜி. மாதாஜி இல்ல நீங்க சாட்ல போடுங்க மாதாஜி. கேட்காதுப்பா. கேட்கல மாதாஜி. அச்சோ போடுங்கப்பா யாராவது. அந்த நிறைய சொல்றாங்க. சொல்லிட்டே இருக்காங்கம்மா. இந்த நம்பர். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. மாதாஜி ஹரே கிருஷ்ணா. மாதாஜி மியூட்ல இருக்கீங்க. நிறைய சொல்லிட்டாங்க போங்க. கொஸ்டினே இருக்கு. மியூட்ல இல்ல, மியூட்ல தான் பார்க்கல மாதாஜி, பார்க்கவே இல்ல. ஹரே கிருஷ்ணா சொல்லிட்டேன்ப்பா. ஹரே கிருஷ்ணா. இது வரைக்கும் நான் பேசுறது எதுவுமே கேட்கவே இல்லைங்க. கேட்கவே இல்ல மாதாஜி. அந்த வருஷ சொல்லுங்க மாதாஜி இன்னொரு தடவை. கேட்கவே இல்ல, நிறைய சொல்லிட்டீங்க. அந்த ராதா குண்ட்ல விட்டீங்க மாதாஜி. ராதா குண்ட் சொல்லிட்டீங்க. ஓகே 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 மாதாஜி அந்த வருஷம் சொல்லுங்க மாதாஜி. கர்மிகள், ஞானிகள். ஒரே நிமிஷம் டெஸ்க்டாப் ஷேர் பண்றேன், ஒரு நிமிஷம். சோ இதுல எல்லாம் யார் அதிர்ஷ்டம் வாய்ந்தவங்க அப்படிங்கறத பத்தி விளக்குறது தான் இந்த ஸ்லோகமே.
அதாவது சண்டாளமா இருக்கிறவன், அஜ்ஞானத்துல உழண்டு கொண்டிருப்பவன் இல்லையா, கர்ம காண்டா மோட்ல வந்து கடவுள் பற்றியே இல்லாதவன் இல்லையா, நாத்திகவாதிகள், இப்படி மூடர்கள், இந்த 4 விதமான துஷ்கிருதினோஸை விட கர்மியா வாழ்றது பெட்டர். அட்லீஸ்ட் அவன் கர்மியா இருக்கும் பொழுதாவது, அட்லீஸ்ட் நீங்க ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா, கர்மியா இருக்கும் பொழுதாவது அவன் வந்து பலன் கருதும் செயல்கள்ல ஈடுபட்டாவது பகவானா அது கூட ஃபேவர் பண்றார் இல்லையா. சம்திங் இஸ் பெட்டர் தென் நத்திங். இந்த சண்டாளமா இருக்கிறவனும் சரி, அடுத்து வந்து இது நாத்திகவாதிகா இருக்கிறவன், பக்தியை பற்றி தெரிஞ்சும் பக்திக்கு வந்து எந்த ஒரு முக்கியத்துவமே கொடுக்காம செயல்படுறவன், முட்டாள்தனமா இருக்கிறவன், இந்த மாயையில சிக்கி கொண்டிருப்பவன், இவன்கள் எல்லாம் வெறுமனே 100% பௌதீகத்துல இருக்கக்கூடிய அவன் எதுவுமே வந்து பக்தி தொண்டுக்கு செய்ய மாட்டான் இல்லையா. அப்படிப்பட்டவனுடைய நெட்வொர்க் போல பிரச்சனையா இருக்குமோ. ஹரே கிருஷ்ணா. அந்த இடத்துலயே போட்டு மெசேஜையும் பார்க்க மாட்டேங்கிறான். அங்க நெட்ல ஏதோ ப்ராப்ளம். சொல்றாங்களா? போனும் எடுக்க மாட்டேங்கிறாங்க. இடையில தான் பேசணும். மாதாஜி காணுமே. நீங்க பேசுறது கேட்கல. நீங்க பேசுறது கேட்கல. கேட்கலன்னு இப்படி ஆக்ஷன்ல பண்ணுங்க. அதான் பண்றாங்களே. மாதாஜி நான் போன் பண்ணி சொல்லிட்டேன் அவங்க கிட்ட. ஓகே ஓகே சொல்லிட்டாங்க. பிரேமா மாதாஜி. சரிங்க மாதாஜி. நானும் அப்படி சொல்லிட்டேன் அவங்க கிட்ட. போன் பண்ணி சொல்லிட்டேன். ஓகே மாதாஜி. ஓகே ஓகே. அவங்க என்ன செய்ய முடியும். முக்கியமான அந்த கேள்வியை கேட்கணும்னு நினைச்சேன். மாதாஜி இப்ப எந்த பேஜ் நடத்துறாங்க ரசாமிரதத்துல? 10வது ஸ்லோகம் மாதாஜி. நெக்ஸ்ட் ஆஃப் இன்ஸ்ட்ரக்ஷன் இது. அதான்ப்பா நெக்ஸ்ட் ஆஃப் இன்ஸ்ட்ரக்ஷன்னா உபதேசமிருதம் தானே? ஆமா அதுல 10 நடத்துறாங்களா? சரி சரி. ஒரு நாள் மாதாஜிக்கு இப்படி ஆனதில்லை. அது முக்கியமா பரீட்சைக்கு வர்றது கேட்கலாம். எக்ஸாம் ஃபீவர் வந்துருது எல்லாருக்கும் இப்ப நம்மளுக்கு. நிறைய என்னமோ சொன்னாங்க மாதாஜி. சரி பண்ணிட்டு இருப்பாங்க, பேச மாட்டாங்க.
ஹரே கிருஷ்ணா, கேக்குதுங்களா? அரே இப்பதான் கேக்குது மாதாஜி. கேக்குதுங்களா? இப்ப கேக்குது. எக்கோ மாதிரி கேக்குது. இப்போ கேக்குது மாதாஜி. ஐ திங்க் சம்திங் ஏதோ செட்டிங்ல இஷ்யூ மாதிரி இருக்கு. ஓகே ஃபைன். சோ இப்போ அந்த கர்மி, அதாவது கர்மகாண்டால இருக்கிறவங்கள விட கர்மிகள் பெட்டர் இல்லையா? அவங்க அதிர்ஷ்டம் வாய்ந்தவங்க தான். அட்லீஸ்ட் அவங்களுக்கு ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்குது பகவானுக்கு திருத்தொண்டு புரியறதுக்கு. அவங்கள விட இன்னும் அதிர்ஷ்டம் வாய்ந்தவங்க யாருன்னாக்கா ஞான தளத்துல இருக்கிறவங்க, அதாவது பகவானை பற்றி தெரிந்துக்கிறதுக்கு முயற்சி செய்யறவங்க இல்லையா? இப்ப நாம எல்லாருமே எந்த லெவல்ல இருக்குன்னு நமக்கு தெரியாது. ஆனா அட்லீஸ்ட் ஒரு முயற்சியாவது செஞ்சுட்டு இந்த அசோசியேஷன்ல இருந்து நாம பகவானை பத்தி தெரிஞ்சுக்கிறதுக்கு அன்றாடம் நம்ம வந்து சாது சங்கத்துல இணைக்கின்றோம் இல்லையா? சோ ஞானிகள் அட்வான்ஸ்ட் இன் நாலேஜ், ஓர் அட்வான்ஸ்ட் இன் நாலேஜ், அதாவது இதுல வந்து இன்னும் நல்லா மேன்மையான நிலையில அடைஞ்சிருக்கிறவங்க. இப்ப நம்ம என்என்டி பிரபுஜி மாதிரி. ஸோ தே ஆர் ஆல் வெரி ஹை லெவல், 25 years 30 years வந்து இந்த சேவையில இருந்து அவங்களுக்கு வந்து இன் அண்ட் அவுட் பாத்தீங்கன்னாக்கா இந்த பாகவதத்தை எத்தனை வாட்டியே படிச்சிருப்பாரு பிரபுஜி, வந்து நிறைய வாட்டி பண்ணியிருப்பாரு. சோ அப்படிப்பட்டவங்க வந்து தே ஆர் வெரி ஹையர். அப்படி அந்த ஞானிகள் வந்து அடையக்கூடிய நிலை எதுனாக்கா, சோ தே வில் பி கெட்டிங் இன் டு த பிளாட்ஃபார்ம், ஞான தளத்துல வந்து நிற்பாங்க. அவங்கள விட இன்னும் மேன்மையானவங்க யாருன்னாக்கா ஞானமும் கர்மமும், கர்மத்தை வந்து நாம வந்து நம்முடைய கடமையாக ஆற்றி இல்லையா, அடுத்து வந்து ஞானத்தை அபிவிருத்தி செய்து கொள்ளும் பொழுது புத்தி யோகத்தோட செயல்படுவாங்க இல்லையா? அதுதான் வந்து தூய பக்தி சேவை செய்யறது, பக்தி தொண்டில் இருக்கும் பக்தர்கள். சோ அவங்க இன்னும் வந்து பக்குவமடைஞ்ச அந்த ஆத்மா வந்து விடுதலையான மார்க்கத்துல வந்து நிற்கும். அப்படிப்பட்டவர்கள் இன்னும் அதிர்ஷ்டம் வாய்ந்தவர்கள். இவர்களை விட இன்னும் அதிர்ஷ்டம் வாய்ந்தவர்கள் யாருன்னா கோபிகள், அதாவது பிரேம பக்தியை வந்து கொடுக்கறவங்க. பகவான் இடத்துல ஹரே கிருஷ்ணா, மியூட் பண்ணிக்கோங்க. ஹரே கிருஷ்ணா. சோ பகவான் இடத்துல அவங்க என்ன வச்சிருந்தாங்க? அன்பு மட்டும் தான் வச்சாங்க இல்லையா? மாதுரிய ரசா இல்லைன்னா இந்த சாக்கிய ரசா, இந்த ரெண்டுத்துல வந்து 2 ரசா தான் அவங்களுக்கு வந்து மெயினா இருந்தது. சோ இப்படி மாதுரிய ரசால வந்து மேன்மையா இருந்த அந்த கோபியர்கள் பகவானை வந்து பகவான் என்று அவர்கள் வந்து அதை தெரிஞ்சுக்கணும்னு கூட அவங்க வந்து முயற்சி பண்ணல இல்லையா? டிவோட்டி வந்து அட்லீஸ்ட் பகவான், கடவுள், உயர்ந்த ஆளுமை இதெல்லாம் வந்து தெரிஞ்சுக்க முயற்சி பண்றோம் நம்ம. ஆனா அதற்கும் மேற்பட்டவர்கள் யாரு? இவங்க வந்து பகவானுடைய நிலையை பற்றி, இந்த ஸ்டேட்டஸ் இல்லையா, அவருடைய பொசிஷன், இதை பத்தி எல்லாம் அவங்களுக்கு வந்து தெரிஞ்சுக்கணும், அதை பத்தி எல்லாம் கிடையாது. அவங்களுக்கு தெரிஞ்சது எல்லாமே பகவான் ஒருத்தர் தான் இல்லையா? கண்ணன் ஒருத்தர் தான், அவர் மீது அன்பு பரிமாற்றங்கள். சோ இப்படிப்பட்ட நிலை வந்து கோபியர்கள். அதுலயுமே சீஃப் கோபியா இருக்கிறது யாரு? ஸ்ரீமதி ராதாராணி. அவங்க இன்னும் அதிர்ஷ்டசாலி இல்லையா? சோ அந்த ஸ்ரீமதி ராதாராணி யாரு? பகவானுடைய அந்தரங்க சக்தியினுடைய ஸ்வரூபம் இல்லையா? சோ ராதாராணிக்கு மிகவும் பிடிச்சது எது? ராதா குண்டு இல்லையா? அதுவும் மிகவும் அதிர்ஷ்டம். யாரெல்லாம் அந்த ராதா குண்டு வந்து சேவிச்சிருக்காங்களோ, ராதா குண்ட் கிட்ட வசிச்சுட்டு இருக்காங்களோ, அவங்க இன்னும் வந்து அதிகமான அதிர்ஷ்டசாலிகள் அப்படின்ட்டு வந்து இந்த போப்பட்ல வந்து எடுத்துரைக்கப்பட்டிருக்கு. இதுல வந்து நம்ம பார்த்துட்டே வரும்போது விகர்மம் கர்மம் பத்தி நம்ம படிக்கிறோம். இந்த பொசிஷன் ஆஃப் கர்மம் கொஸ்டின் பேப்பர்ல கேட்டிருக்காங்க. ஞானி விமுக்தா, கர்மி விகர்மி, ராதாராணி, சாதனா பக்தி, விரஜவாசி, ஞானி, பிரேம பக்தா அப்படின்னு கொடுத்திருக்காங்க மாதாஜி. இதுல எப்படி மாதாஜி பண்றது? ஆமா, ஃபர்ஸ்ட் விகர்மி அவன்தான். விகர்மி தான் மோசம் இருக்கிறது. ஆமா, வர்ஸ்ட் லோயர், அவன் தான் லோயர் ஸ்பீஷிஸ். ரொம்ப மோசமான நிலைமையில இருக்கிறவன் யாரு? விகர்மி. அவனுக்கு மேல கொஞ்சம் பரவாயில்ல யாரு? கர்மி இல்லையா? கர்மி அவன் இல்லையா? அடுத்து அந்த கர்மத்தை செய்யும் பொழுதே அவன் வந்து ஞானத்தை அபிவிருத்தி செய்து கொள்கின்றான். ஞானதளத்துக்கு போறான் இல்லையா? அவன் கர்மி பிளாட்ஃபார்மோட அவன் ஞானதளத்துக்கு வரும்பொழுது ஒரு பங்கு மேலு இல்லையா? அதுலயுமே வந்து ஞான விமுக்தா, அதாவது விமுக்தா முக்தா அப்படின்னும் பொழுது வந்து நம்ம வந்து இந்த தூய பக்தி சேவை நிலையில வரோம் இல்லையா? அந்த மாதிரி ஒரு நிலையை அடையிறவங்க பக்தர்களாக, லிபரேட்டட் சோல் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? சோ விடுதலை அடைந்த நிலையை அடையிறவங்க, அது வந்து ஃபர்ஸ்ட். அதை விட இன்னும் வந்து மேன்மையானவர்கள் வந்து சாதக பக்தா, அதையே பயிற்சி செய்து கொண்டிருப்பவர்கள். சோ அதை ஒரு முறை நம்ம செய்துட்டே போகும்பொழுது பிரேம பக்தியில வந்து கோபியர்கள் மாதிரி வந்து நிற்போம் இல்லையா?
அடுத்து வேற விரஜவாசிகள் எல்லாம் என்ன நிலைமையில இருந்தாங்க? மாதுரிய ரசமும் அதுக்கப்புறம் சாக்கிய ரசம், இந்த 2 ரசத்துலதான் அவங்களுடைய செயல்கள். எக்ஸப்ட் நந்த மகாராஜா அண்ட் தேவகி தவிர்த்து அவங்க 2 பேருமே வந்து இது பேரண்டல் இல்லையா? சோ அவங்களுடைய இது வேற. ஆனா மிச்ச பேர் எல்லாருமே வந்து அதாவது பாத்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஷிப், அடுத்து வந்து சாக்கிய மற்றும் வந்து மாதுரிய, இந்த 2 ரசத்துலதான் அந்த விரஜவாசிகள் இருந்தாங்க. சோ அவங்களுடைய இது வந்து பாத்தீங்கன்னாக்கா ஹையரார்கி பாத்தீங்கன்னாக்கா தேர் ஹையர். அதுக்கு அடுத்து அதுலயும் சீஃபா யாரு? ராதா. இதுதான் நீங்க போடணும். ஓகே, இதுதான் அந்த கொஸ்டினுடைய ஆன்சர். நீங்க இப்படிதான் எழுதணும். ஓகே, சாதன பக்தா பிரேம விரஜவாசிகளுக்கு அப்புறம் ராதா சாதன பிரேம பக்தி. லாஸ்ட் டாப் மோஸ்ட் இஸ் பிரேம ராதாராணி. பக்தி எப்ப வரும் மாதாஜி? பிரேம பக்தி பிரேம பக்தி வந்து விரஜவாசிகளுக்கு கீழே வரும். சாதன பக்திக்கு அடுத்து அதற்கு கீழே சாதன பக்தி கிடையாது, அது சாதக பக்தி, பயிற்சி செஞ்சு. இதுல சாதன பக்தின்னு போட்டிருக்கு மாதாஜி. என்ன மாதிரி சொன்னீங்க? சாதக பக்தி, சாதகா அப்படின்னா நம்ம வந்து டெய்லி பிராக்டிஸ் பண்றது. ஓகே, சாதன பக்தியில போனீங்கன்னா நீங்க மீண்டும் வந்து என்னோடியில வரக்கூடிய அந்த சாதன பக்தி போட்டு கன்ஃபியூஸ் பண்ணிடக்கூடாது. அதான் அத எங்கடா இங்க வந்ததுன்னு பார்த்தேன் மாதாஜி நான். நோ அது கிடையாது, அது வேற. இங்க வந்து பக்தியிலேயே எப்பொழுதுமே நிலை கொண்டிருக்கக்கூடிய தன்மை இல்லையா? சோ விமுக்தா அப்படின்னும் பொழுது நம்ம வந்து பக்தியில வந்து உயர்வான ஸ்டேஜ அடைஞ்சவங்க, அடுத்து அதையே வந்து பயிற்சி செஞ்சுட்டு இருப்பாங்க இல்லையா? மேலும் இதை விட இன்னும் என்னன்னாக்கா பாவத்துல வர்றது. இப்போ பிரேமையும் பாவம் கலந்து வரும்பொழுது கோபியர்கள் எல்லாமே பாவ மற்றும் பிரேமத்துலதான் இருக்கு இல்லையா? சாக்கியா மற்றும் வந்து மாதுரிய ரசத்துலதான் அவங்களுடைய செயல்பாடுகள் இல்லையா? அவங்க பகவானை வந்து அங்கே ஸ்வயம் பகவான் எத்தனையோ லீலைகள் புரிஞ்சார், எத்தனையோ அசுரர்களை வதைத்தார் இல்லையா? அதுக்கப்புறம் வந்து இது கோவர்தனகிரியை வந்து ஒரே சுண்டு விரல்ல தூக்குனார். இப்படி எல்லாம் பண்ணா கூட அவங்க அதை பத்தி எல்லாம் அதெல்லாமே பெரிய விஷயமாவே அவங்க கருதல. அவங்களுக்கு தெரிஞ்சதெல்லாம் அவரிடத்தில் பிரேமை கொள்வது, அவ்வளவுதான். அது தவிர்த்து வேற எதுவுமே இருந்தது இல்லை அவங்க கிட்ட இல்லையா? அப்படிப்பட்ட ஒரு பக்தி. ஸோ தே ஆர் நாட் பாதர்ட் இஸ் அ ஹையஸ்ட் அத்தாரிட்டி அப்படிங்கிறத பத்தி எல்லாம் அவங்களுக்கு அதை தெரிஞ்சுக்கணும்ன்ற கூட ஒரு விருப்பம் கூட கிடையாது அவங்களுக்கு. ஸோ கண்ணனை தன்னுடைய தோழனாகவும் இல்லையா, தன்னுடைய அதாவது காதலனாகவுமே அவர்கள் பாவித்தார்கள் இல்லையா? காத்தியாயினி தேவியையே அவர்கள் வணங்கினார்கள். கண்ணனை வந்து அதாவது கணவராக அடையணும்ன்றதுதான் அவங்களுடைய இது குறிக்கோளா இருந்தது கோபிகள். சோ அப்படிப்பட்ட ஒரு நிலை அவங்களுக்கு. விரஜவாசிகள் என்பது இந்த மாதிரி ஒரு நிலை. அதுலயும் சீஃபா இருந்தவங்க யாரு? சீஃப் விரஜவாசி யாரு சொல்லுங்க? கண்ணனுக்கு ராதாராணி தான். சோ அந்த ராதாராணி யாரு? அவருடைய அந்தரங்க சக்தியினுடைய ஸ்வரூபம் அப்படிங்கிறது வந்து நாம தெரிஞ்சுக்கணும் இல்லையா? சோ அண்டர்ஸ்டாண்டிங். இப்ப நம்ம இந்த ஸ்லோகத்துல போனாலே நமக்கு அதை பத்தி இன்னும் நல்லா தெரிய வர ஆரம்பிக்கும். நீங்க ஆல்ரெடி இத பத்தி சைத்தன்ய சரிதாமிரதத்திலயுமே வந்து படிச்சிருக்க. விப்ராலம்ப சேவை பத்தி நீங்க ஆல்ரெடி படிச்சிருக்கீங்க இல்லையா? சோ யாராவது சொல்லுங்க, விப்ராலம்ப சேவைன்னா என்னன்ட்டு. அது பிரிவிலும் சேவை, பிரிவிலையும் அவருடைய சைத்தன்ய மகா பிரபு மாதிரி அவரு எப்படி பிரிவுல வாடுனாரோ அந்த மாதிரி. கிருஷ்ணா, திங்கிங் ஆஃப் கிருஷ்ணா, விப்ராலம்ப சேவா, திங்கிங் ஆஃப் கிருஷ்ணா இன் செப்பரேஷன். ஓகே, அதாவது பிரிவுல வந்து அவரே நம்ம இப்பதான் நேத்தோ படிச்சோம் இல்லையா? விரகதாம். தட் இஸ் த விப்ராலம்ப சேவா. ஓகே, அப்ப கண்ணுல தாரதாரியா வந்து தண்ணி வந்துட்டே இருக்கும், கட்டுப்படுத்த முடியாது பிரேமையால. ஒரு சில சமயத்துல அந்த கோபியர்கள் வந்து கண்ணன் வந்துருவான்னு சொல்லிட்டு அவங்களுக்கே வந்து சமாதானப்படுத்தி கொள்வார்கள். ஆனா பார்த்து பார்த்து அவர் திரும்பி வராதப்போ மீண்டும் அவர்கள் அழ ஆரம்பிப்பார்கள் இல்லையா? அததான் நம்ம போன அதாவது 35வது அத்தியாயத்துல அதுதான் நம்ம படிச்சோம் இல்லையா? அதே போலதான் as Sri Chaitanya Mahaprabhu did is far better than serving the Krishna directly. Thus all the devotees who have developed unalloyed devotional, இல்லையா, அதாவது கலங்கமற்ற பக்தி, the gopis are more exalted இல்லையா? அவங்களுடைய பக்தியினுடைய இதுவே வந்து மிக ஹையஸ்ட் லெவல். அதை விட ஹையஸ்ட் லெவல் வந்து ராதாராணி இல்லையா? நோ ஒன் கேன் எக்ஸல் த டிவோஷனல் சர்வீஸ் ஆஃப் ராதாராணி. ராதாராணியினுடைய அன்பு சேவையை வந்து தெரிஞ்சு கொள்ளணும்ன்றதுக்காகவே பகவான் வந்து ராதையினுடைய பாவத்துல வந்து சைத்தன்ய மகாபிரபுவாக வந்து
அதாவது அத வந்து அதனுடைய he was rejoicing அப்படிங்கிறது வந்து சொல்லப்பட்டிருக்கு இல்லையா? நிறைய இடங்கள்ல நம்ம அதை தான் படிக்கிறோம். சோ அதனாலதான் அவருடைய அந்த சங்கீர்த்தனை இதுலயே கூட பாத்தீங்கன்னாக்கா அவர் நிறைய வாட்டி அந்த பரவச நிலையெல்லாம் வரும்பொழுது எங்க விழுந்துருவாரோன்ட்டு நித்யானந்த பிரபு எப்பவுமே கூடவே இருப்பார் இல்லையா? சோ இத உங்களுக்கு ராதிகா மாதாஜி நிறைய வாட்டி சொல்லியிருப்பாங்க. ஆமா, when he will fall, அந்த பரவச நிலை வரும்போது எக்கஸ்டி வரும்போது தன்னையே மறந்து எங்க விழுந்துருவாருன்னு அவருக்கே தெரியாது. சோ அந்த பாவம் தான் ராதையுன்னது என்பதை பகவான் சைத்தன்ய மகாபிரபுவாக வந்த பொழுது அதை அவர் அதற்காக தான் அவர் அவதாரமே எடுத்தார். மிகவும் கருணை உள்ள ஒரு அவதாரம் இல்லையா? இந்த பிரபஞ்சத்துல தவறி விழுந்த ஆத்மாக்களை எல்லாம் கரை சேர்க்கிறதுக்காக அவர் எடுத்துட்டு வந்தது என்னது? சங்கீர்த்தன யஜ்ஞம். சோ அதுதான் பாவம் பண்ண நம்மள எல்லாருமே இப்படி தூக்கி அப்படி எடுத்து கரை சேர்த்து அந்த பக்கம் விடணும் இல்லையா? அதுக்காக தான் அவர் வந்திருக்காரு. வேற ஏதாவது டவுட்ஸ் இருக்குங்களா இந்த இதுல? மாதாஜி இன்னொரு கொஸ்டின் கொடுத்திருக்காங்க மாதாஜி. சொல்லுங்க. At the present moment, almost everyone in this world is Yanis, Yogis, Karmis, Vikarmis, none of the above. None of the above கிடையாது. கர்மீஸ் தான் நம்ம எல்லாருமே. நம்ம எல்லாம் கர்மீஸ் தான். மெஜாரிட்டி ஆர் கர்மீஸ். ஏன்னா ரஜோகுணத்துல இருக்கவங்க தான் கர்மீஸ் இல்லையா? இதை நீங்க ஒத்துக்கிறீங்க இல்லையா? கர்ம ஃப்ரூட்டிவ் ஆக்ஷன்ஸ் தான் நம்ம பாக்குறது, பலன் கருதும் செயல்கள். ஞானிகள் எல்லாருமே ஞானிகள் கிடையாது, எல்லாருமே விகர்மிகளும் கிடையாது இல்லையா? சோ மெஜாரிட்டி வந்து கர்மீஸ் தான் நம்ம இருக்கிறது, பலன் கருதும் செயல்கள் செய்யறது. முடிவுக்கு வர முடியும். அவங்க அப்படி இருக்காங்க, அந்த இதுல இருக்காங்க. அதாவது ஒரு கன்க்ளூஷனுக்கே அவங்கள ஞானிகளும் அப்படியே எதிர்பார்ப்பாங்க, விகர்மிகளும் ஜட உலகத்திலேயே ஆர்வம் கொண்டவர்கள் இல்லையா மாதாஜி? ஆமா ஆமா. எப்படி அதை வந்து டிசைட் பண்ணி முடிவுக்கு வந்துட முடியும்? எது மாதாஜி? அதாவது அவங்களும் பலநோக்கு செயல் பலனை எதிர்பார்ப்பாங்க ஞானிகள் கூட அப்படின்னா, அப்ப அந்த அளவுக்கு அவங்க வந்து பக்குவம் அடையல இல்ல. அவங்களை எப்படி நம்ம வந்து ஒரு ஒரு முடிவு? ஞானிகள் வந்து பலன் கருதும் செயல்கள் செய்வார்கள் நான் சொல்லலையே உங்களுக்கு. கர்மிகள் தானே பலன் கருதும் செயல்கள்னு சொன்னேன். ஜட உலகத்திலேயே இருக்கிறவங்க மாதாஜி கர்மிகள். ஞானிகள் பகவானை பத்தி தேடுறாங்க, வித்யை. அவங்க வந்து வித்யை தேடுறாங்க, உண்மையை தேடுறாங்க. அவங்க வந்து பலன் யோகிஸ் மாதாஜி. யோகிஸ் மாதாஜி தியானம். தியானம் பகவானுடைய 4 கைகளுடைய ஸ்வரூபத்தை வந்து அவங்க கண்டிப்பா பார்க்கணும்னு நினைச்சு அது உணர்வதற்காக செய்யக்கூடியது. ஓகே, ஹரே கிருஷ்ணா. எல்லாருமே யோகத்துல உட்கார முடியாது, எல்லாரும் ஞானத்தை அபிவிருத்தி செய்து கொள்ள முடியாது, எல்லாருமே விகர்மியும் கிடையாது இல்லையா? எல்லாருமே வந்து விடுதலை அடைந்த ஆத்மாக்களும் கிடையாது. சோ மெஜாரிட்டியா இந்த பிரபஞ்சத்துல இருக்கிறது வந்து ரஜோகுணத்தோடு இருக்கக்கூடிய கர்மீஸ் தான் இல்லையா? அட்லீஸ்ட் பலன் கருதியாவது நம்ம வந்து, அதனாலதான் நம்ம தேவர்கள் கிட்ட எல்லாம் என்ன பண்றோம், நம்ம பிசினஸ் டீலிங் தான் பண்றோம் இல்லையா? அதே சில சமயத்துல பகவான்ட்டையும் நம்ம செய்ய ஆரம்பிக்கிறோம் இல்லையா? ஆனாலும் பகவான் நமக்கு ஏன் அது வழி கொடுக்குறாருன்னா, அட்லீஸ்ட் இந்த ஒரு சந்தர்ப்பத்திலேயாவது அவங்க வந்து நல்லதொரு கர்மத்தை செய்து, பகவான் யாருடைய கர்ம பலனும் ஏத்துக்கிறது கிடையாது இல்லையா? அவர் யாருமே தண்டிக்கிறதும் கிடையாது. சோ ஒருத்தருக்கு வந்து நிறைய செல்வத்தையும் ஒருத்தருக்கு செல்வமே இல்லாத நிலையும் அவர் கொடுக்கறது இல்லை. நாம செய்யக்கூடிய தவறுகள் இல்லையா, வாட் எவர் ஆக்ஷன்ஸ் வி ஆர் பர்ஃபார்மிங், நாம என்ன கர்மத்தை செய்யறோமோ அதனுடைய பலனைத்தான் நமக்கு வந்து கொடுக்குறாரு, அவ்வளவுதான். இத நம்ம தெரிஞ்சுட்டா வாழ்க்கையில வந்து நாம தான் நம்முடைய கடினமான சூழ்நிலைக்கு வந்து மூல காரணம் அப்படின்னு நம்ம தெரிஞ்சுட்டா நம்முடைய பாதையை வந்து பக்குவமாக அமைத்துக் கொள்வதற்கு நாம கண்டிப்பா முயற்சி செய்வோம் இல்லையா? சோ இதுதான் நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய ஒன்று. இப்ப நாம இன்னில இருந்து என்னோடி ஓகே, ஃபர்ஸ்ட் வந்து ஒரு இன்ட்ரடக்ஷன் மாதிரி கொடுத்துருக்காங்க. இதை ஜஸ்ட் ஒரு ஓவர்வியூ இன்னைக்கு இது மட்டும் பண்ணலாம். அதுக்கப்புறம் வந்து நெக்ஸ்ட் மண்டேல இருந்து நம்ம வந்து கிளாஸஸ். ஓகே, உங்களுக்கு 19th எப்போ வருது? 19th எல்லாருமே ஓட்டு போட போக மாட்டீங்களா தமிழ்நாட்டுல? ஓகே ஃபைன். ஆனா இன்னைக்கு நீங்க எத்தனை மணிக்கு எக்ஸாம் எழுத போறீங்க? 3 மணிக்கு. ஃபைனா உங்க எல்லாருக்குமே? எல்லாருக்கும் ஓகேவா? 3 மணிக்கு எழுதிருங்க சரியா? டோட்டலாவே NOIல 5 கேள்வி வரும், ஈஷோல 5 கேள்வி வரும். அதாவது 2 வரி 3 வரி கேள்வி, அப்புறம் ஒரு சின்ன பேராகிராஃப் கேள்வி, இதுல 1 அதுல 1 வரும்.
ஓகே, ஈஸியா படிச்சுக்கணும். ரொம்ப கஷ்டமா இருக்காது. கான்செப்ட்ஸ் புரிஞ்சிருந்தீங்கன்னா மாதாஜி Question எதனா select பண்ணிக்கலாம். என்னோயாவது நல்லா இருக்கு மாதாஜி. ஈஸோ தான் கொஞ்சம் கஷ்டமா தெரியும் மாதாஜி. ஈஸோ கொஞ்சம் கஷ்டமா இருக்கு. நீங்களே 4 வாட்டி கேட்ட பிறகு கஷ்டமா இருந்தா ஒரே டைம் கேட்டுட்டு வரக்கூடிய பேட்சஸ்ல எல்லாம் எப்படி எழுதுவாங்க ஆமா மாதாஜி. இல்லையா? மாதாஜி அன்னைக்கு நீங்க கொஞ்சம் அந்த ஓபன் ஆக சொல்லுங்க மாதாஜி. அந்த ஒட்லி அட்மிட்ஸ் வச்சா அது போக மாட்டேங்குது. நான் இது எழுதினதே அசைன்மெண்ட் எழுதினதே என்னால அனுப்ப முடியல. ஓகே, ஒரு நிமிஷம் இருங்க. நான் மண்டே கிளாஸ் எடுக்கிறேன் மாதாஜி. ஏன்னா இந்த இதுல அந்த லிங்க் என்கிட்ட இல்ல, அந்த சிஸ்டம்ல தான் இருக்கு. ஓகே, சோ அதுல நானும் வேணா நான் நாளைக்கு சாட்டர்டே தானே, நாளைக்கு காலையில ஒரு வாட்டி வேணா பாக்குறேன். நான் பார்த்துட்டு உங்களுக்கு நான் சொல்றேன். ஓகே, ஹரே கிருஷ்ணா. டோன்ட் வரி மாதாஜி, யூ நோ நீட் டு வரி. நீங்க எப்ப குடுக்கலனாலும் நான் கேட்டு வாங்கிடுவேன். நான் அதை பத்தி நீங்க வரி பண்ண வேண்டாம். ஓகே, சோ இந்த இது the last module of the பக்தி சாஸ்திரி நீங்க எல்லாரும் இப்ப வந்திருக்கிறது. இந்த லாஸ்ட் மாடியூல்ல எத்தனை செஷன்ஸ் இருக்குன்னு பார்க்கலாம். 1 2 3 நெக்ஸ்ட் ஆஃப் டிவோஷன் வந்து 10 செஷன் இருக்கு. அப்படின்னா நம்ம 5 வாரத்துல முடிக்கிற மாதிரி பார்க்கணும். ஓகே, 10 செஷன் இருக்கு. அந்த 10 செஷன் முடிஞ்சு அடுத்த வாரமே நீங்க டெஸ்ட் எழுதிடுங்க. முடிச்சிட்டீங்கன்னாக்கா நானும் அந்த எவாலுவேஷன் எல்லாம் பண்ணி நான் ஆல்ரெடி பண்ணி வச்சிருக்கேன், நான் கிரேடிங் கூட. ஸோ இதெல்லாம் முடிச்சுட்டாக்கா இமீடியட்டா நான் என்என்டி பிரபுஜிக்கு வந்து யாருமே ஃபெயிலும் ஆகலை இது வரைக்கும். ஓகே, ஸோ ஆறாவா நீங்க படிச்சு கம்ப்ளீட் பண்ணிடுங்க எல்லாருமே. ஓகே, ஸோ குரு மகாராஜ் கிட்ட இருந்து சர்டிபிகேட் வாங்கணுமா வேண்டாவா நீங்க எல்லாருமே? வாங்கணும் மாதாஜி. We are waiting மாதாஜி. Then I think நீங்க வாங்குறது ரொம்ப நமக்கு ஃபார்ச்சுனேட். இன்னைக்கு எல்லாரும் ஒரு 3 வருஷம் கஷ்டப்பட்டதுக்கு பலன் கிடைக்கணும் மாதாஜி. கண்டிப்பா கண்டிப்பா, சரியா? அதனால எனக்கு நீங்க கொஞ்சம் ஒத்துழைச்சு, ஏன்னா ஆல்ரெடி என்என்டி பிரபுஜி என்கிட்ட வந்து லிஸ்ட் கொடுங்கன்னு கேட்டிருக்காரு. ஆனா இந்த மாடியூல்ஸ் எல்லாம் நான் முடிக்காம நான் உங்களை வந்து எப்படி கிரேட் பண்ணி ஒரே மாடியூல்னா நான் அப்புறமா ஃபைனலா அவர் அதே கூட எடுத்துருவாரு. அந்த ஏ கிரேட் எடுத்திருக்கக்கூடிய டிவோட்டிஸோட பேசணும்னு சொல்லியிருக்காரு பிரபுஜி வேற. ஓகே, சோ அதனால வந்து நீங்க எல்லாருமே யார் மாதாஜி ஏ கிரேடு பி கிரேடு யார் மாதாஜி? உங்களுக்கு சொல்லுவேன் நான், டோன்ட் வரி. அசைன்மெண்ட் எல்லாம் எடுத்துட்டீங்களா மாதாஜி? எல்லாமே முடிச்சுட்டேன் நான். இந்த ஒரு மாடியூல் தான் நீங்க இப்ப பண்ணணும். இப்ப நீங்க எக்ஸாம் எழுதினீங்கன்னா அதனுடைய அசைன்மெண்ட், ஸோ அடுத்து வந்து உங்களுடைய எக்ஸாம் எவாலுவேஷன் NO and ஈஷோ முடிச்சு அதையும் ஆட் பண்ணிடுவேன் நான். என் நெக்டர் ஆஃப் இன்ஸ்ட்ரக்ஷன் டிவோஷன் கூட நான் வந்து நெக்ஸ்ட் வீக் உங்களுக்கு வந்து ஒரே ஒரு கொஸ்டின் கொடுக்குவேன், எழுதிட்டு நீங்க சப்மிட் பண்ணிடுங்க. சரிங்களா? என்கிட்ட அந்த லிங்க் வந்து ஐ நீட் டு செக் வித் மோகன்தாஸ் பிரபுஜி. அதனால செக் பண்ணிட்டு நான் உங்களுக்கு நான் சொல்றேன். ஓகே, பக்தி ரசாமிரத சிந்து. ஏன் இது ரொம்ப அற்புதமான இது, பக்தியை பற்றி படிக்கிறது நம்ம. சோ அவர் வந்து அகில ரசாமிரத மூர்த்தி அவருக்கு பெயர் இல்லையா? அதாவது இந்த அகிலம், இந்த பிரபஞ்சத்திலேயே வந்து ரசம் அமிர்தமான அந்த இருக்கக்கூடிய ரசங்கள் இல்லையா, 5 விதமான ரசங்கள், அதற்கு எல்லாமே அவர் தான் சீஃப். அகில ரசாமிரத மூர்த்தி அப்படின்னு சொல்லப்படுகிறது. அண்டர்ஸ்டாண்டிங் அதுதான் அவருடைய நிலையே. சோ மேலும் வந்து இந்த அதுதான் பிரயோஜன் பார்ட். நம்ம 3 படிக்கிறோம் இல்லையா, சம்பந்தம், அபிதயா, பிரயோஜன். சம்பந்தம் என்பது இந்த ஜீவனுக்கும் அந்த பரமாத்மாவுக்கும் இருக்கக்கூடிய சம்பந்த பத்தி தெரிஞ்சுக்கிறது, அது குய்யம். அடுத்து வந்து குய்ய தரம் என்ன படிக்கிறோம்? நாம் எல்லாருமே அவருடைய பின்ன பகுதிகள், அவருக்கு எவ்வாறு திருத்தொண்டு புரிகிறது அப்படிங்கிறது, ஹவு டு சர்வ் கிருஷ்ணா, அதுதான் நாம தெரிஞ்சுக்கிறது. அதுதான் குய்யதரம், மோர் கான்பிடென்ஷியல். ஐயோ மாதாஜி நாட் ஆடிபிள் மாதாஜி. மாதாஜி அவங்களுக்கு அங்கே ப்ராப்ளம் தான். ஐயோ ப்ராப்ளம் கேட்கலையே. Can't hear.
ஹரே கிருஷ்ணா மாதாஜி. நீங்க காதலே விடல, நீங்க என்ன பேசுறீங்கன்னு புரியல மாதாஜி. பேசிக்கிட்டே இருக்காங்க. ஹரே ஆனா கிருஷ்ணா. நடத்திட்டே இருக்காங்க. ஒண்ணுமே நமக்கு புரியல. பிரேமா நம்ம மாதாஜி எல்லாரும் வீடியோ phone ஆன் பண்ணுங்க. பண்ணோம்னா மாதாஜிக்கு புரியும். நம்ம எல்லாரும் வீடியோ ஆன் பண்ணலாம். ஒரு செகண்ட். ஏன் ஆன் பண்ணிருக்கீங்க? யாராவது பண்ணுங்க, ஒருத்தர் அவர் செய்வா. எல்லாரும் பண்ணுவோம். நான் பண்றேன். நான் பண்ணிட்டேன் ஆல்ரெடி. அவங்க நான் பண்ணிட்டேன். அப்ப அவங்களுக்கு புரியலையே, எல்லாரும் ஆன் பண்ணிருக்கோம். அவங்க அதையும் பார்க்கல. ஆஹா. அவங்க பேசிட்டே தான் இருக்காங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஐயோ, என்னென்னமோ சொல்றாங்க. மாதாஜி ஹரே நீங்க கிருஷ்ணா. பேசுறது புரியல. உங்களை பார்த்தால அவங்க தெரிஞ்சுவாங்க. அவங்க ஸ்கிரிப்டே மாதாஜி எல்லாரும் இப்படி ஆட்டுங்க. இல்ல, அவங்க வீடியோவே பேசினா கேட்காது மாதாஜி. அவங்க பார்க்கவே இல்ல. பாக்குறேன், இப்பதான் இப்பதான் பாக்குறாங்க. பாக்குறேன். இப்பதான் பாக்குறாங்க. நீங்க கைய ஆட்டுறீங்களா, அதை பார்ப்பாங்க. ஹரே கிருஷ்ணா. தெரியல. கேட்கலன்னு சொல்லுங்க. கேட்கல. இப்படி மாதாஜி கால வேலை. ஆ, மாதாஜி கால வேலை. மாதாஜி உங்களை மாதாஜி. பார்த்துட்டேன்னு தெரியும் மாதாஜி. பார்த்துருக்க மாட்டாங்க. மாதாஜி கொஞ்சம் பாருங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. சொல்லிட்டே இருக்காங்க. யாராவது phone பண்ணுங்களேன். பிரேமா மாதாஜி phone பண்ணுங்க. ஃபோன் பண்ணா மட்டும் எடுக்க மாட்டேங்கிறாங்க. நான் பண்ண அப்பதான் பண்ண மாதாஜி. பண்ணிதான் மாதாஜி பேசுனேன். கொஞ்சம். இப்பதான் எல்லாரும் சேர்த்து ஹரே கிருஷ்ணா சொல்லுங்க, காதுல விழும். ஹரே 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 கிருஷ்ணா, கிருஷ்ணா, ஹரே ஹரே கிருஷ்ணா, கிருஷ்ணா, கிருஷ்ணா கிருஷ்ணா கிருஷ்ணா, ஹரே ஹரே ஹரே, ஹரே, ஹரே ராம, ஹரே ராம ராமா, ராம. ராம ராம, ஹரே ராம ராம ராம, ராம ஹரே ராம ஹரே ஹரே. ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா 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 ஹரே ஹரே. ஹரே ராம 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 ஹரே ஹரே. ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ணா ஆ, மாதாஜி புரிஞ்சிட்டாங்க அப்படின்னாங்க. மாதாஜி கட் பண்றாங்க. இல்ல மாதாஜி பண்ணி நான் உங்களுக்கு எடுக்கவே இல்ல. புரிஞ்சிட்டாங்க. பிஸின்னு வருது மாதாஜி. இந்த நம்பர் நான் போன் பண்ணேன், அவங்க எடுக்கல. நானும் பண்ணேன் மாதாஜி. நானும் பண்ணி நான் எடுக்கல. சரி, அங்க ப்ராப்ளம்னா பாவம். என்ன சொல்றது? அவன் இன்னைக்கு ஏதோ ப்ராப்ளமா இருக்கு அவங்களுக்கு. கேக்குறதா இப்போ? மாதாஜி இப்ப கேக்குது, ஆனா நிறைய நேரம் கேட்காம போயிடுது மாதாஜி. நீங்க பேசிக்கிட்டே நிறைய நீங்க சொன்னதெல்லாம் காதுலயே விழல மாதாஜி. இப்பதான் கேக்குறதுங்க மாதாஜி. ஓகே. பக்தி ரசாம ஆரம்பிச்சிங்க, அவ்வளவுதான். அதுக்கப்புறம் ஒண்ணுமே கேட்கல. குஹ்யத்தமம் வரைக்கும் கேட்டோம் மாதாஜி. ஓகே. இன்னைக்கு மோஸ்ட்லி இந்த ஜூம் அப்ளிகேஷனே இஷ்யூ இருக்கணும் எனக்கு. ஏன்னா நெட்வொர்க்கும் நல்லா இருக்கு, நெட்வொர்க் ப்ராப்ளமே இல்லை. நான் கனெக்ட் பண்ணி டிஸ்கனெக்ட் பண்ணி டக்குன்னு போயினே தான் இருக்கு. இல்லாட்டி நம்ம திங்கக்கிழமை கிளாஸ் வச்சுக்கலாம் மாதாஜி. இது ஒண்ணுமே கேட்காம என்ன செய்யறது? ஆமா மாதாஜி, மாதாஜி ரொம்ப நீங்க சிரமப்படுறாப்புல. ஆமா, இன்னைக்கு ரொம்ப டயர்டா இருக்கீங்க மாதாஜி. அப்படியே எனக்கு ரொம்ப எனர்ஜியா இருக்கு. கஷ்டப்படுறாப்புல தெரியுது. எங்களுக்கு கஷ்டமா இருக்கு மாதாஜி. சரி, ஓகே. சரி, மண்டே பார்க்கலாம். மண்டே பார்ப்போம் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. நீங்க ஓகே, ஒரு நிமிஷம். எனர்ஜி செலவாயிருக்கா, ஆனா நாங்க கேட்கல முத்தஜி. அதுவே